Hare Krishna devotees, pranam to you all. நம்ம இன்னைக்கு பகவத்கீதை 18 days கோர்ஸ் லெவல் 1ல லாஸ்ட் அத்தியாயம் 18th சாப்டர் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஜேர்னியை நம்ம எல்லாரும் நல்லபடியா முடிக்கிறதுக்கு பகவானோட அனுகிரகம் கிடைச்சதுக்கு நம்ம பகவானுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இந்த சத்சங் இதோடு நின்றுடாம எல்லாரும் அடுத்த லெவலுக்கு கண்டிப்பா உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுலயும் நீங்க எல்லாரும் கலந்துக்கணும். இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில நம்ம எல்லாருமே நல்லபடியா ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அடைஞ்சு பகவானை திருப்தி பண்ணணும். அதுதான் நம்ம லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாவே நம்ம வச்சுக்கணும். அப்புறம் லிபரேட் ஆகணும். இதுதான் நம்ம எடுத்துக்கிற ஒரு கிருதஞ்ஞா இருக்கணும். அப்புறம் இன்னைக்கு நம்ம 18th சாப்டர் பார்க்க போறோம். இதோட இந்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மோட்ச சந்நியாச யோகா அப்படின்றதான் இதோட தலைப்பு. துறவரத்தின் முழுமை எல்லாத்தையும் சம்மரைஸ்டா எப்படி செகண்ட் சாப்டர் பகவான் ஒரு சம்மரி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த 18th சாப்டர் முடிக்கிறதையும் ஒரு சம்மரைஸ்டா நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. நடுவுல பாத்தீங்கன்னா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் நிறைய பேசியிருப்போம். பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றத நிறைய இடத்துல பகவான் அவங்களோட அப்ளன்சஸ் சொல்லியிருப்பாங்க. அர்ஜுனன் நிறைய என்னது ரியலைசேஷன்ஸ் கிடைச்சிருக்கும். குருவா, பகவானா, அதுக்கப்புறம் விஸ்வரூப தரிசனம் பார்த்த உடனே அவங்களோட மாதுரிய பக்தி ஐஸ்வர்ய பக்தியா மாறினது. இன்னும் நிறைய பிரேயர்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் என்ன மாதிரி செயல்கள் பண்ணணும், முக்குணங்கள்னா என்ன அப்படின்றதெல்லாம் நிறைய நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சோல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சோலோட பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பகவானை திருப்தி பண்றதுதான் நம்மளோட ஒரே ஒரு கடமை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு டெம்பரவரியானது. இதில் உள்ள ஆசைகள் எல்லாமே அன்லிமிட்டடா இருக்கும். ஆனா அது எல்லாமே என்னது நம்மளுக்கு டெம்பரவரி ஆனது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம எப்பயுமே த பெஸ்ட்டுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ பெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்குற ஸ்பிரிச்சுவல் பாத்து தான் நம்மளுக்கு இருக்கிறதுல சிறந்த ஒரு வழிமுறை. அதை நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுல நம்ம நிறைய பேர் பாக்குறோம் மெட்டீரியல் வேர்ல்டுல இதெல்லாம் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதை நம்மளும் எடுத்துக்கலாமான்னா அந்த பாத்துல நம்ம போனோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பர்த் டெத்து கஷ்டங்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம யாரை ஃபாலோ பண்ணணும்? யாரு நல்ல வழியில போறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்ம பரம்பரையை ஃபாலோ பண்ணணும், குருவை ஃபாலோ பண்ணணும், பியூர் டிவோட்டிஸை ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கும் என்னது நல்ல வழியில நம்ம பகவானை அடைய முடியும். பகவானை திருப்தி பண்ணணும். அதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். பகவான் அடையணும், லிபரேட் ஆகணும் அப்படின்றதோட பகவானை எங்க இருந்தாலும் திருப்தி பண்ணணும். அதுதான் சிறந்த ஒரு தாத்பரியமா நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 18 பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் தததி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜெகத்பதே गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये पांचकल्पतरूपस्य कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. இன்னைக்கு நம்ம 18th சாப்டர் பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி, பிரணாம் மாதாஜி. 18.1. ஹரே நமக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத ஸ்ரீமத் பகவத்கீதா अद अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः. अर्जुन उवाच सन्न्यासस्य महाभागो तत्त्वम् इच्छामि वेदितुं त्यागश्च ऋषिकेश पृथक् केसि निषूदन. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினார், பலம் பொருந்திய பயங்களுடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு நீங்க சொல்றாங்க. அதாவது மறுபடியும் இந்த இடத்துலயும் பகவான் அர்ஜுனர் என்ன கேக்குறாங்க, அதாவது இந்த கொஸ்டின் 3 இடத்துல வரும். சாப்டர்
3rd வரும், அதுக்கப்புறம் 5th வரும், அப்புறம் 18th வரும். தியாகமா சந்நியாசம் இதோட நோக்கம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் கேசி அசுரனை கொன்றவரே அப்படின்னு வந்து இங்க பகவானை வந்து அவங்க கூப்பிடுறாங்க. அப்படின்னா கேசின்ற அசுரனை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, வதம் பண்ணாங்க. கம்சனால நிறைய அசுரர்களை கம்சன் என்ன பண்ணாங்க, அனுப்புனாங்க இல்லைங்களா, பகவானை வந்து வதம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆனா அவன் என்ன பண்ணாங்க, பகவான் எல்லா அசுரர்களையும் அவங்க வந்து கில் பண்ணாங்க. அதுல ஒருத்தர் தான் கேசின்ற டீமன். அதே மாதிரி இங்கேயே வந்து கேசி அசுரனை கொன்றவரே அப்படின்னா, கேசி அதாவது வந்து இங்க வந்து டீமனா என்ன இருக்குன்னா அறியாமை, அதாவது இக்னரண்ட் இருக்கு இல்லைங்களா, நம்மளுக்கு ஒரு மாயத்திரை இருக்குங்களா, அந்த சந்தேகம் அத வந்து என்ன பண்ணணும், நீங்க வந்து எங்களுக்கு எப்படி கேசி அசுரனை அழிச்சிங்களோ அந்த மாதிரி எங்களோட சந்தேகத்தையும் அழிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல கேசி அசுரனை கொன்றவரே புலன்களின் அதிபதியே, புலன்களோட அதிபதி ஹிருஷிகேஷர் அப்படின்னு பகவானை நம்ம சொல்லுவோம். புலன்களின் அதிபதி. அப்ப நம்மளோட புலன்கள்லாம் யாருக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும், பகவான் கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணிடுறோம், அத நம்ம இஷ்டத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். அதாவது ஒரு கிங்கோட ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்து ஒரு சிட்டிசன் தன்னோட இஷ்டப்படி யூஸ் பண்ற மாதிரி அது அர்த்தமாயிடும். சரிங்களா, அது வந்து என்ன ஆகுது, அது தப்பு இல்லைங்களா. அது வந்து பகவானுக்கான விஷயங்கள், சோல் எல்லாமே. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சென்சஸ் எல்லாத்தையும் பகவானுக்காக செயல்களை நம்ம செய்யும்போது, குணங்களை செய்யும்போது அது கரெக்டா நம்ம பயன்படுத்துற மாதிரி. அப்ப புலன்களின் அதிபதி யாரு, பகவான். அவங்க கிட்டதான் நம்மளோட புலன்களை நம்ம என்கேஜ் பண்ணணும், ஒப்படைக்கணும், சரணாகதி பண்ணணும். அதனால அதையும் இங்க வந்து சுட்டி காட்டுறாங்க, புலன்களின் அதிபதியே அப்படின்னு சொல்லி இங்க அர்ஜுனன் கொஸ்டின் பண்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.2. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्म फलत्यागं प्रागुत्यागं विचक्षणाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். அதாவது மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷனை ரினவுன்ஸ் பண்றது. சரிங்களா, ஜட ஆசைகள் அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். சந்நியாசம்ன்றது என்னது, ஜட ஆசைகளை துறக்கிறது. சரிங்களா, அதே வந்து செயல்களோட பலன்களை துறக்கிறதுன்றதுதான் என்னது, தியாகம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா அர்ஜுனர் கேக்குறாங்க இல்லைங்களா, சந்நியாசமா தியாகம் எது சிறந்தது அப்படின்னு கேக்குறாங்க. அதுல வந்து சந்நியாசம்ன்றது ஜட ஆசைகளை மட்டும் துறக்கிறது, ஆனா எல்லா செயல்களையோட பலன்களையும் தியாகம் பண்றது என்னது, துறப்பதுதான் தியாகம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.3. हरे कृष्ण माताजी। त्याज्यं दोषवदित्येके कर्म प्रागुर्मनीषिणः यज्ञतान तव कर्म न त्याज्यं विधि चापरे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். அதாவது வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு, ஏன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்து இனர்ஷியா அப்படின்ற மோட்டிவேஷன்ல அந்த அந்த ஒரு தாத்பரியத்துல பார்ப்பாங்க. அதாவது செயலற்று பகவானோட நாமத்தை மட்டும் ஜபிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சிலவங்க வந்து நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், யாகங்கள், தானங்கள், தவங்கள், அதாவது சம்ஸ்காரம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு விஷயத்திலும் நம்ம வாழ்நாள் முழுக்க அது எல்லாத்தையும் எந்த இதுல இருந்தாலும், சத்திரியர்களா இருந்தாலும், பிராமணர்களா இருந்தாலும், வைஷ்யர்கள், சூத்திரர்கள், அவங்க எது என்ன இதுல இருந்தாலும் அவங்க என்ன பண்ணணும், சம்ஸ்காரங்கள் அவங்கவுங்க இதுக்கு ஏத்த மாதிரி இருக்க சம்ஸ்காரங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் தாத்பரியம். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது. இதெல்லாம் வந்து என்னைக்குமே கைவிட்டுடக்கூடாது அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.5. Yes माताजी। यज्ञतान तव कर्म न त्याज्यं कार्यमेव ततु यज्ञोतानं तवश्चैव भवनानि मनीषिणाम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றும் துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து தூய்மை ஏற்படுது, பியூரிபிகேஷன் நம்மளுக்கு கிடைக்குது. இதெல்லாம் செய்யும்போது யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு தூய்மை ஏற்படுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா அதுல எல்லாம் என்னது, பகவானை நோக்கி நம்ம செய்யறோம். யாகங்களா இருக்கட்டும், தானங்கள், தவங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா நேத்தி சாப்டர்லயே.
ஃபெய்த், அதாவது அவங்கவுங்களோட முக்குணங்களுக்கு அடிப்படையில அவங்கவுங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதுல இது எல்லாமே நம்ம இன்டெப்த் பார்த்தோம். அதுல சுத்த சத்துவகுணம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, எது செஞ்சாலும் பகவானுக்காக செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகுது, அவங்களோட ஆத்மா தூய்மை ஆகுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.6. ஏதான் யபிது கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிஸ்ஸிதம் மதமுத்தமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி, யாகமா இருக்கட்டும், தானம், தவம், இது எல்லாமே பற்றுதல் இல்லாம எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய, நம்மளோட கடமைகளை நம்ம சரிவர செய்யணும். ஆனா அதுல பற்றுதல் இருக்கக்கூடாது. இததான் வந்து பகவான் வந்து நம்மளுக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். சரிங்களா? பற்றுதலோட செஞ்சோம் அப்படின்னாலே முக்குணங்களுக்கு அடியில நம்ம சம்பந்தப்பட்டுடுவோம். அதனால நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளுக்கு பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியில நம்ம வந்துரும். ஆனா எல்லாத்தையுமே நம்ம வந்து பலனை எதிர்பார்க்காம செய்யும் போது நம்மளுக்கு அது என்ன ஆகிடுது, நம்மளுக்கு அது நல்ல செயல்களா ஆயிடுது. இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்க அப்படின்னா, இங்க இனிமே வர ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கும். அதாவது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், காரணம், குணங்கள், அதை பொறுத்து நம்ம வந்து பார்ப்போம். அது என்ன அப்படின்றத நம்ம வரிசையா பார்த்துட்டு வரோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.13 and 14. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபேதமக நிபோதமே சாங்கே கிருதாந்தே புரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம் அதிஷ்டானாம் ததா கர்த்தா கரணம் ச பிருதக்விதம் விவிதாஸ் ச பிருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பன்மம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஸ்லோகம் நம்பர் 7, 8, 9 இருக்கு இல்லைங்களா? இதுல வந்து டியூட்டியா செய்யணும். அதாவது குட்னஸ் மோட்ல நம்ம செய்யணும். அதாவது பலனை எதிர்பார்த்தோ இல்லைன்னா அறியாமையினாலோ செய்யாம நம்மளோட கடமையை நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த 3 ஸ்லோகங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்ப நம்ம பார்க்க போறது 18.13 and 14. அதுல என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள்வாயாக அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? 5 காரணங்கள் இருக்கு அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. செயலுக்கான இடம், அதுதான் இது உடல். சரிங்களா? நம்மளோட இந்த கிராஸ் பாடி ஃபீல்டுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அது செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள் சென்சஸ், பலதரப்பட்ட முயற்சிகள், கிடைக்கிற வரைக்கும் நம்ம அதுக்கான முயற்சிகள் செய்யணும் இல்லைங்களா? அந்த விஷயங்கள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். நம்ம ஒரு செயலை செய்யறோம்னா இந்த 5 விஷயங்கள் அதுல உள்ளடங்கி இருக்கும். ஒண்ணு வந்து உடல் தான் வந்து சாதனம். சரிங்களா? செய்பவன் ஆத்மா. அப்புறம் புலன்கள், அதுதானே பற்று வைக்குது, அப்ப புலன்கள். அதுக்கப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள், அந்த விஷயங்கள் அடையறதுக்காக நம்ம செய்யற முயற்சிகள். அப்புறம் இறுதியாக பரமாத்மாவும் அதுல வந்து என்ன சாங்ஷன் பண்ணுவாங்க. அதாவது சாட்சியாவும் இருப்பாங்க, சாங்ஷனும் பண்ணுவாங்க. அப்ப இது எல்லாம் தான் செயலுக்கான 5 காரணங்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.16. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயக வஸ்யத்யக்ருத புத்தித்வான் நச பஸ்யதி துர்மதிகி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. ப்ரொப்ரைட்டர்ஷிப் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? நான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், அதாவது என்னோடது அப்படின்னு சொல்லி அந்த ஃபால்ஸ் ஈகோல இருக்கும் இல்லைங்களா? அதுதான் இங்க வந்து நம்ம வந்து பாக்குறோம். அதாவது 5 காரணங்களும் சேர்ந்துதான் ஒரு செயல் வந்து, இப்ப வந்து ஆத்மா மட்டும் இருக்கு, உடல் இல்ல, சாதனம் இல்ல, அப்ப நம்மளால ஒரு செயலை செய்ய முடியாது இல்லைங்களா? சென்சஸ் நம்மளுக்கு அது பற்றுதல் ஏற்படுறதுனாலதான் நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, அப்ப அதை நம்ம செய்யணும்னு விருப்பப்படுறோம். அப்ப புலன்களும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
புலன்கள் வந்து நம்ம அது கிடைக்கலன்னா நம்ம திரும்ப திரும்ப நம்ம ஒரு முயற்சிகள் பண்றோம் இல்லைங்களா, அதுவும் ஒரு காரணம். அப்புறம் பகவான் நம்ம கூட இருக்காங்க எல்லாத்துக்கும் சர்வ காரண காரணமா. அப்போ இத்தனையும் சேர்ந்துதான் வந்து ஒரு விஷயத்த செய்ய வைக்குது. அப்போ யார் ஒருத்தவங்க வந்து இந்த 5 காரணங்களும் இல்ல நான் மட்டும்தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க என்னது நிச்சயமாக அறிவுடன் அல்ல அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18.18 माताजी। हरे ज्ञानं ज्ञेयं परिच्छाता त्रिविधा कर्म चोदना करणं कर्म कर्तेति त्रिविधा कर्म संक्रगग। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. சரிங்களா? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயல்களை தூண்டுபவை. அதுதான் நம்மள என்கேஜ் பண்ண வைக்கும். புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. புலன்கள், அதுக்கப்புறம் செயல், நம்ம செய்யறோம் இல்லைங்களா, அதுக்கேற்ற ஒரு செயல், அது அப்புறம் செய்பவன், இது மூணும் சேர்ந்து செயல்களை உண்டாக்குபவை அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா சுய மதிப்பீடு பண்ணணும். இதுக்கப்புறம் வர ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து 3 குணங்களின் அடிப்படையில வரும். அதை வச்சு நம்ம வந்து நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம இனிமே தெரிஞ்சுக்க வர ஸ்லோகத்துல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.19-20 हरे कृष्ण माताजी। सर्वभूतेषु येनैकं पावम् अव्ययम् ईक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं वित्ति सात्विकं पृथक् पृथक्त्वेन तुयज्ञानं नानाभावान् पृथक्वितान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं वित्ति राजसं। हरे कृष्ण माताजी। 21-22 படிக்கட்டுங்களா மாதாஜி? படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Yes. पृथक्त्वेन तुज्जानं नानाभावान् पृथक्वितान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं वित्ति राजसं यत्तु कृत्स्न वदेगस्मिन् कार्ये सक्तम् अकैतुकम् अतत्वार्थ वदल्पं च तत्तामसम् उदाकृतम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல 19th ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. 3 வகையான அறிவு, 3 வகையான செயல், 3 வகையான செய்பவன். அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்ல போறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது சத்துவகுணத்தை பத்தின அறிவு. சரிங்களா? உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்றத பாக்குறோம். அதாவது நிறைய உயிரினங்கள் இருக்கு இல்லைங்களா, எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருக்கிறோம், லிவிங் என்டிட்டிஸ். ஆனா அவங்க எல்லாருக்குள்ளயும் ஒன்று ஒத்துமை என்னன்னா, எல்லாருமே ஆத்மா, எல்லார்கிட்டையும் இருக்கிறது ஆத்மா. உயிர் வாழினாலே ஆத்மா, லிவிங் என்டிட்டிஸ். பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த கண்ணோட்டத்துல பகவான் இருக்காங்க, பரமாத்மாவா ஆத்மா, இந்த அறிவோட பாக்குறது சத்துவகுணத்தின் இதுவா நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்படும். எல்லாரையும் வந்து வேற வேற விதமா பாக்குறவங்க, உள்ளார உள்ள ஆத்மாவையும் சூப்பர் சோலையும் பார்க்காம அவங்களோட செயல்களை வச்சு அவங்களுக்குள்ள டிஃபரன்ஸ் பாக்குறாங்க இல்லைங்களா, அப்ப அவங்க வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது உண்மை என்ன, அதாவது சோல், சூப்பர் சோல், இந்த தாத்பரியம் எல்லாம் இல்லாம ஒரு மாதிரி என்னது அறிவின்றி, அதாவது இல்யூஷன்டா யார் இருக்காங்களோ அது வந்து அவங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி அவங்க இருப்பாங்க. அவங்களோட அபிப்பிராயம் தப்பானதா இருக்கும், ஆனாலும் அதுதான் உண்மை அப்படின்னு நம்பி அதே மாதிரி பாக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க தமோ குணத்தில் இருப்பதாக நம்ம பாக்குறோம். அதுக்கடுத்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. 23, 24, 25. Yes, Mataji. Hare Krishna. Niyadam sangaragitam aragat veshada kritam abalat prapsuna karma yatat satvigam uchade kame kamepsuna karma sagankarena vapunaga kriyate bagula yasam tat rajasa mudakrutam.
अनुपन्तं क्षयं हिंसाम् अनवेश्य च पौरुषं मोगदा रप्यते कर्म यत्तत् कामसमुच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா செயல்கள், முக்குணத்தின் அடிப்படையில செயல்கள். பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில், மெட்டீரியல் நேச்சர், முக்குணங்களின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்க, தமோ குணத்துல உள்ளவங்க. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படும். அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்டு சாஸ்திர முறைப்படி பற்றின்றி, அதாவது நம்ம டியூட்டியா செய்யணும், அதான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா. விருப்பு வெறுப்பு டியூவாலிட்டிஸ் இல்லாம பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படும். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, அவங்களோட சொந்த ஆசைகள் விருப்பங்கள், அவங்களுக்குன்னு ஒரு அன்லிமிட்டெட் டிசைர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அச்சீவ் பண்ணணும், வாழ்க்கையில எதையாவது அடையணும் அப்படின்னு ஒரு நம்ம ரஜோகுணத்தோட தாத்பரியம் என்னன்றதை நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு அன்லிமிட்டெட் டிசைர்ஸ் இருக்கும், அதை அச்சீவ் பண்ணணும்ன்றதுல அவங்க முழுக்க அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அவங்க பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை அடைஞ்சிட்டு அவங்க திருப்திப்படுவாங்க. அது அடைஞ்சதுக்கு அப்புறம் அது மட்டும் அவங்களுக்கு திருப்தி கொடுக்காது, இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய விஷயங்களை தேடி போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அதுதான் ரஜோகுணத்தோட நேச்சர்னு பார்த்தோம். அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடனும் நான் தான் செஞ்சேன், எனக்கு மட்டும்தான் அப்படின்னு இருக்கிறாங்க இல்லையா, செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது. அதாவது மத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சாலும் அந்த செயலை செய்யறது, அதுக்கப்புறம் எதிர்காலத்துல நம்மளுக்கு என்ன இதனால எஃபெக்ட் கிடைக்கும் அதெல்லாம் பத்தி யோசிக்காம ரொம்ப இல்யூஷனா சாஸ்திரத்துல புறக்கணிக்கப்பட்ட விதிகள், அதாவது இதுதான் செய்யணும் அப்படின்னு தர்ம வழி இல்லாம அதர்மத்தையாவது செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களோட செயல்களை செஞ்சுட்டு இருப்பாங்க சரிங்களா. அந்த மாதிரி மயக்கத்துல இல்யூஷன்ல இருக்கிறவங்க தமோ குணத்தில் இருக்கிறவங்களோட செயல்களாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ரொம்ப பொதுவா சொல்லணும்னா இவங்க தர்ம வழியில போவாங்க, இவங்க சுயநலத்தோட இருப்பாங்க, இவங்க அதர்ம வழியில இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.26, 27, 28. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முக்த சங்கோ நகம் பாதி திருத்யுத்சாக சமன்விதக சித்ய சித்யோ நிர்விகாரக கர்த்தா சாத்விக உச்யதே ராகி கர்ம பல பிராப்சூர் லுப்தோ இம்சாத்மகோ சுசிகி ஹர்ஷ லோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதக அயுக்த பிரக்ருத சப்தா சப்த ஷடோ நைஷ்கிருதிகோ ரசக விஷாதி தீர்க்க சூத்ரிச கர்த்தா தாமச உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பார்க்க போறது முக்குணங்களின் அடிப்படையில் செயல்களை செய்பவர்கள் சரிங்களா. அதுதான் பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள், செயல் செய்பவன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி, முக்குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா உறுதியோட டிட்டர்மினண்டா இருப்பாங்க, வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. எப்பயுமே இது நம்மளுக்கு வெற்றி கொடுக்குமா தோல்வி கொடுக்குமா அதெல்லாம் கிடையாது. தன்னோட கடமை நல்ல விஷயங்களை தர்மத்தை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க சரிங்களா. தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு தொழிலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஹியூமன்ஸ் எல்லாருமே இந்த நேச்சர்ல தான் நம்ம பொதுவா கலிகாலத்துல பாக்குறோம் இல்லைங்களா. தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் இருக்கும், அந்த பலன்களை அனுபவிக்கவும் விரும்புவாங்க, பேராசை இருக்கும், எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்பட்டு ஒண்ணு கிடைச்சதுன்னா உடனே சந்தோஷம், கிடைக்கலையா வருத்தம், அந்த மாதிரி இருக்கிறது ரஜோகுணத்தின் பிரதிபலிப்பா நம்ம இங்க பாக்குறோம். எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக,
சோம்பேறியாக எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பகவான் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க இந்த சாப்டர்ல. அதாவது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, ரஜோகுணம், தமோ குணம், 3 இதுலயும் நம்ம பாக்குறோம். அதுல நம்ம சத்துவகுணத்தை நம்ம சார்ந்திருக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 29, 30, 31, 32. Hare Krishna Mataji. Buddhir-vedam trideshchaiva gunadastrividam sranu prochyamanam aseshena pridakvena dhananjaya pravrittum cha nivrittum cha karya karye bhayabhaye bandham moksham taya veti buddhisa partha satviki yaya dharmam adharmam cha कार्यम च कार्यमेव च अयतावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्मं मिथिया मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतांश्च बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம இன்டெலிஜென்ஸ் பத்தி பார்க்க போறோம். முக்குணத்தில் உள்ளவங்களோட இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும்? நுண்ணறிவு. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு அப்படின்னு பாக்குறோம். அதுல பிரித்தாவின் மைந்தனே செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, சாஸ்திரம். சரிங்களா? பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, அதாவது தர்மம் அதர்மம். பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது. மெட்டீரியல் நேச்சரோட இருந்தோம்னா நம்ம பந்தப்படுவோம். விடுதலை செய்வது பற்று இல்லாம இருக்கும்போது. ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது செய்யணுமா கூடாதா, சாஸ்திரத்துல இருக்கா, அது தர்மம்னா பயப்பட வேண்டாம், அதர்மம்னா பயப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்ப அதை புறக்கணிக்கிறாங்க. இது நம்மள மெட்டீரியல் வேர்ல்டோட சம்பந்தப்படுத்துதா, முக்குணங்கள்ல நம்மள சம்பந்தப்படுத்துதா, அதுல இருந்து விடுதலை. அதுல இருந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுறது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு விடுதலை தரக்கூடியது என்னது, பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள். அப்ப இதெல்லாம் பகுத்தறிஞ்சு அதுல தெரிஞ்சுக்கிற இது நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றனர். அந்த மாதிரி புத்தி, அந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் சத்துவ குணம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதாவது சத்துவ குணத்தில் உள்ளவங்க இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். பிரித்தாவின் மகனே தர்மம் அதர்மம், செய்யத்தக்கது செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல், இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் குணத்தில் இருக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது தர்மம் அதர்மம் தெரியாது, செய்யத்தக்கது செய்யத்தகாதது தெரியாது. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது ரஜோகுணத்தை குறிக்குது அப்படின்றத பாக்குறோம். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அறியாமைதான் காரணம். தமோ குணத்தை பொறுத்த வரைக்கும் அறியாமை, இல்யூஷன், அதுதான் மேலோங்கி இருக்கும் அவங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 33, 34, 35. हरे कृष्ण माताजी. तृतीया धारयते मन प्राणेन्द्रिय क्रियागा योगेन व्याभिचारिण्या त्रिदिशा पार्थ सात्विकी दया तु धर्म कामार्थान् धृत्या धारयतेऽर्जुन प्रसंगेन बलाकांक्षी त्रिदिशा पार्थ राजसी दया स्वप्नं भयं शोकं विषादं मदमेव च न विमुच्यति दुर्मयता त्रिदिशा पार्थ तामसी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, இதுல என்னன்னா தீர்மானங்கள். சரிங்களா? அவங்களோட டிட்டர்மினன்ட், அவங்களோட ஃபெய்த், மன உறுதி எப்படி இருக்குன்றதை நம்ம இங்க பார்க்க போறோம். பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள். பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியினால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். சரிங்களா? ரெஸ்ட்ரிக்டட் லைஃப்ல அவங்க இருப்பாங்க தர்ம வழியில. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்ததாகும். அறம், பொருள், இன்பம் இதுல பற்றுதல் உள்ளவங்க, அதாவது இந்த பௌதிக விஷயங்கள்ல பற்றுதல் உள்ளவங்க ரஜோகுணம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அந்த மாதிரி இருக்கிற மன உறுதி ரஜோகுணம். அதுக்கப்புறம் பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். எப்பயுமே பயம் இருக்கும், கவலை இருக்கும், வருத்தம் இருக்கும் அவங்களுக்கு. கனவு,
சரிங்களா? இதெல்லாம் மேலோங்கி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட பிரதிபலிப்பா நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 36, 37, 38, 39. Yes, Mataji. Yes, Mataji. त्विदानीं त्रिविधं शृण्वे करदर्शक अभ्यासाद्रमते यत्र दुःखान्तं स निगच्छति यत्तदग्रे विषमिव परिणामे मृतोपमं तत्सुखं सात्विकं तम् आत्मबुद्धिप्रसादजं विषयेन्द्रियसंयोगात् यत्तदग्रे मृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं समृद्धम् यदग्रे चानुपन्दे च सुखं मोहनमात्मनः निद्रालस्य प्रमोदोत्थं तत्तामसमुदाकृतम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி, அதாவது சந்தோஷங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவரை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆரம்பத்துல டிவோஷனல் சர்வீஸ் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிக்கணும்னா என்ன ஆயிடும், நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா அதே பகவானோட ஒரு பந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டு பகவானுக்கு சேவை செய்யறோம், பகவானுக்கு பக்தி பண்றோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு மனப்பக்குவம் வந்தோடனே அதுவே நம்மளுக்கு எப்படி இருக்கும், அமிர்தமா இருக்கும். நம்மளால அந்த மாதிரி செய்யாம இருக்க முடியாது. சரிங்களா? இப்ப குழந்தைங்களுக்கு நம்ம செய்யறோம் இல்லைங்களா, ஆசைப்பட்டு செய்யறோம் விருப்பத்தோட. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஆரம்பத்துல, அதாவது ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான செல்ஃப் ரியலைசேஷன் கொடுக்கும். சரிங்களா? எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆரம்பத்துல கொஞ்சம் கடினமா இருக்கும், அதுக்கப்புறம் அது என்னது, நம்மளுக்கு பிளிஸ்னஸ் கொடுக்குது. அதுதான் சத்துவகுணத்தின் பிரதிபலிப்பு. அதே எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றது இல்லைங்களா, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. இப்ப பாத்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும் ஆரம்பத்துல, ஆனா அது நம்மளுக்கு பின்னாடி என்ன பண்ணிடுது, நம்ம உடம்புக்கு அது கேடு விளைவிக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி அதாவது எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் அமிர்தமாக இருக்கும். ரொம்ப இப்ப அன்ஹெல்தி ஃபுட்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும், ஆனா அதுவே இறுதியில் என்ன ஆயிடுது, விஷமா மாறிவிடுகிறது. அது நம்மளுக்கு உடம்புக்கு கெடுதல் ஏற்படுது இல்லைங்களா? அப்போ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்திலும் இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். அதுக்கப்புறம் தன்னுணர்வை காண இயலாத தன்னுணர்வு, ஆத்மா ரியலைசேஷன், அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன் தான் தன்னுணர்வு. ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த மாதிரி ஸ்லோகங்கள்ல அந்த 6 விஷயங்களும் பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க செயல்களுக்கு காரணமா. சரிங்களா? அதுக்கப்புறம் ஹரேஷ்ண மாதாஜி 18.20. 18.20. எஸ் மாதாஜி, இதை படிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வபூதேஷு ஏனைகம் சர்வபூதேஷு ஏனைகம் பாவமவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஜானம் வித்தி சாத்விகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக்சுவலா இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சாரி மாதாஜி, நான் தான் மறுபடியும் அதை நான் கொடுத்துருக்கேன் ஸ்கிரீன்ல வந்ததுனால. ஓகே, அதான், அதாவது குட்னஸ், மோட் ஆஃப் குட்னஸ் பத்தி இங்க நம்ம பாக்குற ஒரு விஷயம் தான் இது. சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.33. ஓகே மாதாஜி. எஸ் மாதாஜி. 18.41 படிச்சிருங்க. 41, 42, 43, 44. 41 மாதாஜி. ஆமா மாதாஜி. ब्राह्मण क्षत्रिय विशाम शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि सुभाव प्रभवैर्गुणैः समोदमस्तव सौसं शान्तिर्आर्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म सुभावचं शौर्यं तेजो त्रिदिर्दाक्ष्यं यत्ते चाप्य पलायनं दानमीश्वर भावश्च शास्त्रं कर्म सुभावचं कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म सुभावचं परिसरात्मकं कर्म सूत्रास्यापि सुभावचं. हरे कृष्ण माताजी.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாரி ஃபார் த இன்கன்வீனியன்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம 18.41 அந்த ஸ்லோகத்துல பொருள் இயற்கையின் மெட்டீரியல் நேச்சர் முறையின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள், அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதான் 4 டைப்ஸ் ஆஃப் ஆசிரமா. அது இயற்கை குணங்களின் அடிப்படையில எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். மோட் ஆஃப் குட்னஸ். சரிங்களா? பிராமணர்களோட இது குணங்கள் எப்படி இருக்குன்னா மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கும். அதே சத்திரியர்கள் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்தில் இருந்து பிறந்த செயல்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மோட் ஆஃப் பேஷன். அதுக்கப்புறம் விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுல பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் பேஷனும் கொஞ்சம் இக்னோரன்ஸும் கலந்திருக்கும். அதுக்கப்புறம் உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்கள் தொண்டு செய்வதாகும் அப்படின்றத பாக்குறோம். அதாவது பிராமணர்கள் நாலேஜ் நல்லா வளர்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம் இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் சத்திரியர்கள் அரசை ஆள்றதுக்கான எல்லா தகுதிகளும் கொண்டு போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை இதெல்லாம் நிறைஞ்சிருப்பாங்க. பேஷன் அது. அதுக்கப்புறம் வைசியர்கள் அப்படின்றவங்க பிசினஸ் பண்றவங்க. இப்போ ஒரு கண்ட்ரி இருக்குன்னா அதுக்கு வழி நடத்துறதுக்கு குரு வேணும், ராஜா வேணும். அதுக்கப்புறம் நிறைய இந்த பிசினஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதாவது விவசாயம், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் செய்யறதுக்கு வைசியர்கள் அவங்களும் தேவைப்படுவாங்க. ஏன்னா அதெல்லாம் செஞ்சாதான் அந்த நாட்டுல உள்ள வளமைகள்லாம் எடுத்து மற்ற நாட்டுகளுக்கும் நம்ம கொடுத்து அதுக்கப்புறம் வரி பணம் எல்லாம் கட்டி அப்பதான் நாடு என்ன ஆகும், அதை வழி நடத்த முடியும் இல்லைங்களா? அப்ப வைசியர்கள் அவங்களோட செயல்களை செய்வாங்க. சூத்திரர்கள்ன்றவங்க அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட்டிவ் ஒர்க் அவங்க இருப்பாங்க. அதுதான் ஒரு பாரம்பரியமா கடைபிடிக்கப்பட்ட ஒரு முறை. சரிங்களா? அந்த காலத்துல. அப்போ உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகவும் இவங்க முழுக்க முழுக்க இந்த மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல இருப்பாங்க. அதை நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.46. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத பிரவருத்திர் பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மனா சித்தியம் விந்ததி மாணவக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த 4 ஆசிரமங்கள் இருக்கு இல்லைங்களா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். அவங்களோட கடமைகள்ன்றது வேற வேற விதமா இருக்கும். பிராமணர்கள்லாம் நல்ல ஸ்பிரிச்சுவலா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சத்திரியர்கள்லாம் அவங்க ஆளும் திறமையோட நல்ல அவங்க ஒரு கிங்குக்கான விஷயங்கள் எல்லாம் அவங்க கிட்ட இருக்கும். வைசியர்கள் அவங்களோட விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செஞ்சாலும் அதை யாருக்காக செய்யணும்? பகவானுக்காக அவங்க செய்யணும். அதுதான் தாத்பரியம். இது இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் இருக்காங்க, சத்திரியர். அவங்க என்ன பண்றாங்க? தர்மத்துக்காக போர் பண்றாங்க இல்லைங்களா? பிராமணர்கள் என்ன பண்றாங்க? பகவானை திருப்தி பண்றதுக்காக யாகங்கள், யஜ்ஞங்கள் பண்றாங்க. சத்திரியர்கள் அவங்க கைட் பண்றாங்க. அதே மாதிரி வைசியர்களும் அவங்களோட கடமைகளை செய்யறாங்க, பகவானுக்காக திருப்தி பண்றாங்க. அது மாதிரி சூத்திரர்களும் அவங்களோட கடமைகளை செய்யறாங்க. சரிங்களா? எல்லாருமே கடைசியில யாரை திருப்தி பண்றதுக்காக பண்ணணும்? பகவானுக்காக பண்ணணும். அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவிலாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை கரெக்டா ஃபாலோ பண்ணாலே பகவானை நம்ம என்ன பண்ண முடியும்? திருப்தி பண்ண முடியும் தர்ம வழியில. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.47. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் சுபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றொரு கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, அதாவது இப்ப அர்ஜுனர் என்ன சொன்னாங்க? நான் போர் பண்ண மாட்டேன், இதுக்கு பதில் நான் துறவரம் மேற்கொள்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? நான் எனக்கு போர் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஆரம்பத்துல பகவான் கிட்ட. அப்ப சத்திரியரோட கடமை என்ன? ஆட்சி பண்ணணும் தர்மத்தின் வழியில இல்லைங்களா? அதை விடுத்து அவங்க இப்ப துறவரம் மேற்கொள்றாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட கடமையை விடுத்து இன்னொரு கடமையை அவங்க ஏத்துக்கிறாங்க. அப்போ அதை விட எது சிறந்தது அப்படின்னு எங்க பகவான் என்ன சொல்றாங்கன்னா, மற்றொரு கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால்
என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப ஒரு சத்திரியனா இருக்காங்க, அவங்க போர் பண்றாங்க, நிறைய பேர் அவங்க வந்து கில் பண்ணணும் இல்லைங்களா? அப்ப அதுல வந்து பாப விளைவுகள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அர்ஜுனர் வந்து கொஸ்டின் பண்றாங்க இல்லைங்களா பகவான் கிட்ட. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அது என்ன ஆகாது, தர்மத்தின் காரணமாக அவங்க போர் பண்றதுனால அதோட அந்த செயல்ல பாபங்கள் வந்து சேராது அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.49. हरे कृष्ण माता जी। असक्त बुद्धि सर्वत्र जिदात्मा विकिद स्पृगागा नैष्कर्म्य सिद्धिं परमां संन्यासो संन्यासेनादि गच्छति। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கடமையிலே, அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லயே தான் இருப்பாங்க, அவங்க அவங்களோட கடமைகள்லாம் செய்வாங்க. ஆனா அந்த கடமையோட அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியோட தாத்பரியம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுய கட்டுப்பாடு இருக்கும். தர்ம வழினா தர்ம வழிதான். அதுக்கப்புறம் பற்றற்று அந்த கடமைகள்ல அவங்க செய்வாங்க, ஆனா அதுல ஒரு பற்றுதல் ஏற்படாது. பௌதிக சுகத்தை புறக்கணித்து, அதாவது இந்த பௌதிக உலகத்துல கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்க புறக்கணிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறது தான் உண்மையான துறவு. சரிங்களா? துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். கர்மத்தினால நம்மளுக்கு என்ன ஆகாது, நம்மளுக்கு பந்தம் ஏற்படாது. அப்ப இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? கர்ம வினையிலிருந்து விடுதலை ஆகணும்னா இந்த துறவு தான் நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும், பற்றற்று இருக்கணும். हरे कृष्ण माताजी. 18.54. यस माताजी। हरे कृष्ण। ब्रह्म भूत प्रसन्नात्मा न सोसति न कांक्षति सम सर्वेषु भूतेषु मत भक्तिं लभते पराम। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரம பிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். யாரு? கர்ம விளைவிலிருந்து விடுபட்டவங்க. சரிங்களா? அவங்க தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. பௌதீக விஷயத்துல பற்றற்று இருந்தாலே நம்மளுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா ஆத்மாவுக்குன்னு எந்த ஒரு விஷயமும் இந்த மெட்டீரியல் வெல்ல கிடையாது. முழுக்க முழுக்க பகவானை சார்ந்ததுதான் நம்மளோட ஆத்மா, பரமாத்மாவை சார்ந்ததுதான் சோல். அப்போ அவங்களுக்கு எதுக்கு கவலை இருக்க போகுது? முழுக்க முழுக்க பகவானோட அனுகிரகத்துல இருக்க போறாங்க, ப்ரொடெக்ஷன்ல. அவங்களுக்குன்னு கவலையே எதுவும் இருக்காது. அப்ப அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. இந்த மெட்டீரியல் உலகத்துல அவங்களுக்கு அடையணும்ன்றது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஏதாவது அடைஞ்சாலும் அது என்னது, நம்மள்ட்ட நிலைச்சு நிக்க போறது இல்லை. எல்லா உயிர் வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அதுதான் பண்டித சமதர்ஷனா. எல்லாரையும் பார்க்கும்போது சோல் சூப்பர் சோல் அவங்க பாக்குறாங்க. அத்தகைய நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இந்த நிலைமையில அவங்க என்ன பண்றாங்க? பக்தி தொண்டை அவங்க முழுமையா ஈடுபட முடியும். எப்படி இருக்கணும்? இந்த கர்ம விளைவுகள்ல இருந்து விடுபட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? தெய்வீகமாக நிலை பெற்றவன் அப்படின்ற மாதிரி வராங்க. அதுக்கப்புறம் பகவானை வந்து உணர்றாங்க. அதனால இன்பம் கிடைக்குது. அதுக்கப்புறம் கவலைப்படுவதில்லை. அடைய வேண்டியது என்று எதுவுமே கிடையாது. எங்க? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல. அப்போ எல்லா உயிர்களையும் சமமா பாக்குறாங்க. அவங்களே அவங்க ஆத்மாவை மட்டும்தான் பாக்குறாங்கன்னா மத்தவங்களும் என்ன பண்ணுவாங்க? அவங்க ஆத்மாவை தான் பார்ப்பாங்க. இத்தகைய நிலையில் அவன் எனது பகவானோட தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க? பகவானுக்கு பக்தி பண்ணி அவங்களோட பியூர் டிவோட்டியா மாறுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.55. यस माताजी। विसदे तत्तदनन्तरम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதல் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை இத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். இதுதான் டிக்கெட். நம்மளுக்கு பகவான் லோகத்தை அடையறதுக்கான என்ன சொல்றது, ஒரு தகுதி. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்லோகத்தோட அடிப்படையில பக்தி தொண்டு செய்யும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? பக்தி தொண்டால மட்டும்தான் பகவானை நம்மளால முழுமையா
புரிஞ்சுக்க முடியும். பகவான் ரிலேஷன் அப்பதான் நம்மளுக்கு கிடைக்கும். என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அந்த இது ஸ்டேட்டஸ் வந்த உடனே நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால பகவானோட லோகத்தை அடைய முடியும் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.56. சர்வ கர்மான் சாஸ்வதம் பதமவ்யயம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். 9th ஸ்லோகத்திலையும் பகவான் சொல்றாங்க, என்னுடைய பக்தன் எனது அழிவதில்லை, உறுதியாக சொல்ல அர்ஜுனா அப்படின்ற சொல்றாங்க இல்லைங்களா. அதே மாதிரி எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், எல்லா விதமான செயல்கள் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டில எதுவா இருந்தாலும் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ், பகவானோட பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன், பிரகலாதர் மாதிரி சரிங்களா, பிரகலாதர் பகவானோட ப்ரொடெக்ஷன் இருந்தாங்களா, எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. பிரபுபாத்தாவோட லைஃப் ஸ்டைல் அதாவது அவங்களோட வாழ்க்கையும் நம்ம பொருந்தி பார்க்கலாம் சரிங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.58. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரான் நஸ்ரோஷ்யசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால், அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். கட்டுண்ட வாழ்வது இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இல்லைங்களா. அப்ப இதுல ஏற்படுற தடங்கள் எல்லாம் என்னது, ஏன்னா செல்ஃப் ரியலைசேஷனுக்கு இங்க அடையறதுக்கு எதுவுமே கிடையாது இல்லைங்களா. அவங்களாம் என்னது, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, முழுக்க முழுக்க பகவான் தான் அவங்களுக்கு கோலா இருக்காங்க. அப்போ இங்க ஏற்படுற தடங்களையும் அவங்களால என்ன பண்ண முடியும், ஈஸியா அவங்களால கடந்துட முடியும். யாரால, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல பகவானோட உணர்வுல உள்ளவங்களால. ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் பகவானிங்க. அப்ப என்ன ஆகும், பகவானோட ரிலேஷன்ல இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மெட்டீரியல் விஷயத்துலயே அவங்கள என்கேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்னது, இன்ப துன்பங்கள் அவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும், பயம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. கிடைக்குமோ கிடைக்காதோ, என்ன ஆகுமோ, அந்த ஒரு ஃபியர்னஸ் இருந்துகிட்டே இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அகங்காரத்தோட பகவான் சொன்னதை கேட்காம செய்யும்போது என்ன ஆயிடும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள மிஸ்ஸரிஸ்ல நம்ம மாட்டிக்கிறோம். அதனால நம்ம என்ன ஆயிடுறோம், நம்ம இந்த பர்த் டெத்ல என்டாங்கிள் ஆகிறோம். அதனால இதுல என்ன சொல்லியிருக்காங்க, ஆனால் அத்தகு உணர்வின்றி, பகவானோட உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.61. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் அர்ஜுன திஷ்டதி பிரமாயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில், இந்த உடம்பு ஒரு இயந்திரம், மிஷின். அது பாட்டுக்கு லங்ஸ் வேலை செய்யும், ஹார்ட் வேலை செய்யும், கிட்னி வேலை செய்யும், எல்லாமே என்னது, எதுக்காகவும் யோசிக்காது. அது பாட்டுக்கு பிறந்ததுல இருந்து இறக்கும் வரைக்கும் அது என்ன பண்ணுது, மிஷின் மாதிரி அது அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா. அப்போ ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் சரிங்களா. நம்ம ஒரே ஒரு உடம்புல மட்டும் இல்ல, நிறைய பயணம் பண்ணிட்டோம். 84 lakh ஸ்பீஷிஸ்ல எத்தனையோ பிறவிகள் நம்ம எடுத்தாச்சு. இதெல்லாம் ஒரு டிராவல் தான் நமக்கு. அப்போ பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். பகவான் தான் வழி நடத்துறாங்க. எப்படி, அவங்கவுங்களோட ஆசைகளுக்கு ஏற்ப, அவங்கவுங்களோட கர்மங்களுக்கு ஏற்ப பகவான் வழி நடத்துறாங்க. பகவான் தான் வேணும் நம்ம நினைச்சிட்டா அதுக்கேற்ற பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பகவானுக்கான கர்மங்களை நம்ம செய்யணும் சரிங்களா. அதுதான் இந்த 2 குருவி இருக்கு இல்லைங்களா, இதுவும் ஒரு தாத்பரியம். அதாவது இந்த ஒரு குருவி இன்னொரு குருவியை பாக்குது இல்லைங்களா. ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல ஒரு குருவி இன்னொரு குருவியை பார்க்கும். இந்த குருவி தான் என்னதுன்னா பகவான் சரிங்களா, சூப்பர் சோல். இந்த குருவி லிவிங் என்டிட்டி. அது என்ன பண்ணுது, இந்த மரத்துல உள்ள பழங்களை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு, பகவானை கவனிக்கிறதே இல்லை சரிங்களா. அதுலயே சென்ஸ் என்ஜாய்மெண்ட்லயே அது
தன்னை வச்சிட்டு இருக்கு. அப்போ என்னைக்கு இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல இருந்து திரும்பி பகவானை பார்த்து செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணுதோ, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுதோ, அன்னைக்குதான் என்ன ஆகுது, முக்தின்றது கிடைக்குது. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து லிபரேஷன் கிடைக்குது. அது வரைக்கும் நிறைய என்னது பிறவிகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த சோல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.62. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்தம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். யாருக்கிட்ட? சூப்பர் சோல் கிட்ட. நம்ம எல்லார்கிட்டயும் யார் இருக்காங்க? சூப்பர் சோல் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால், மர்சி, பகவானோட மர்சினால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாயாக. அப்ப பகவானே நீதான் எனக்கு வேணும் அப்படின்னு சரணாகதி அடையும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? அமைதி கிடைக்கும். இந்த மெட்டீரியல் வெல்ல கிடைக்காத ஒரு விஷயம் அது. ஆனா நம்ம இங்க அதை தேடிக்கிட்டே இருப்போம். எங்க அமைதி, எங்க அமைதி, எங்க சந்தோஷம், எங்க நிம்மதி அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அது இந்த மெட்டீரியல் வெல்ல கிடைக்காது. அது எங்க கிடைக்கும்? ஸ்பிரிச்சுவல்ல தான் கிடைக்கும். அப்புறம் உன்னதமான நித்திய இடத்தை, என்னது, பகவானோட லோகம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ற அந்த பக்குவம், அதுதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எப்ப கிடைக்கும்? பகவான் கிட்ட நம்ம சரணம் அடையும் போது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.63. ஹரே கிருஷ்ண. இது தேஜானம் ஆக்யாதம் குக்யாத் குக்யதரம் மயா விம்ருஸ் யதை ததஸ்யேன யதேச்சசி ததா குரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வளவு நேரம் நம்மளுக்கு பகவான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. செயல்களின், குணங்களின் அடிப்படையில அறிவு, இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் செயல் செய்யறவங்க அவங்களோட செயல்கள் எல்லாத்தையும், அதுக்கப்புறம் வர்ணாசிரமம் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் ஒருத்தவங்க பகவானே நித்தியமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இது கர்மத்தினால் ஏற்படுற விளைவுகள் அது எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானை திருப்தி பண்றாங்க இல்லைங்களா? அப்ப இது எல்லாத்தையும் பகவான் சொல்லிட்டு சூப்பர் சோல் கிட்ட சரணம் அடையணும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இவ்வாறான ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் வழங்கியுள்ளேன். இது வரைக்கும் கொடுத்ததெல்லாம் பகவான் நம்மளுக்கு ரகசியமான ஞானத்தை கொடுத்திருக்காங்க. இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, மேலோட்டமா கவனிக்காம முழுமையா கவனமா சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். போர் பண்ணணுமா வேணாமன்றது நீ இதுதான் நம்மளுக்கு கொடுக்குற அந்த ஃப்ரீவில். பகவான் லிவிங் என்டிட்டிக்கு கொடுக்குற ஃப்ரீவில். இதுதான் சாஸ்திரம், இதுதான் தர்மம். இப்படி இருந்தா இந்த மாதிரி நீ நல்ல விஷயங்களை அடையலாம் அப்படின்றத நம்மளுக்கு எடுத்து சொல்லிட்டாங்க பகவத்கீதையில. இத பகவத்கீதைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் சிலவங்களுக்கு என்னது சுக்ருதி கிடையாது இல்லைங்களா? அதுல விருப்பமும் இருக்காது. இதெல்லாம் அர்ஜுனர் பகவானுக்கு சொன்னது. இது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்னு நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவாய்ட் பண்ணிடுறாங்க. அப்ப நமக்கெல்லாம் அந்த சுக்ருதி இருக்கு, நம்ம இதெல்லாம் நல்லா கவனிச்சுட்டோம். கவனிச்சது மட்டும் பத்தாது, என்ன பண்ணணும்? அதை சிந்திக்கணும், அதை டைஜஸ்ட் பண்ணணும். டைஜஸ்ட் பண்ணி அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? நம்மளுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நம்மளுக்கு கிடைக்கணும். அதாவது சாப்பிடணும், சாப்பிட்ட பொருள் டைஜஸ்ட் ஆகணும், அதனால நம்மளுக்கு ஒரு சத்து கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி பகவத்கீதையை நம்ம கேட்டுக்கிட்டாச்சு. அதை நம்ம சிந்திக்கணும். சிந்திச்சு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கையை வாழணும். அப்பதான் அது முழுமையடையும். அப்போ இதனை நீ முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இதுதான் ஃப்ரீவில். இதை நம்ம தப்பா யூஸ் பண்ணிட்டு பகவான் என்னைக்கு நம்ம பிளேம் பண்ணக்கூடாது. எனக்கு இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு சொன்னோம்னா பௌதீக விஷயத்துல ஆசைப்பட்டா அப்படிதான் இருக்கும். பகவானே ஆசைப்பட்டோம்னா அந்த மாதிரி ஏமாற்றங்கள் நம்மளுக்கு கிடைக்காது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.65. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் சந்தேகம் இல்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. எப்பொழுதும் பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த மனம் தான் என்ன பண்ணும், மத்த இடத்துல போய் நம்மள என்கேஜ் பண்ணிடும். அதுவும் இல்லாம கவலைகளையே நம்மளுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். 90% பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சோகமான விஷயத்தை தான் நினைவுல கொண்டுகிட்டே வரும். எப்பயோ நடந்தது இல்ல இனிமே நடக்க போறது அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மனதுல நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நம்ம
கொண்டு வரணும். இல்லைன்னா மனதை பகவான் மேல நிலைநிறுத்தணும். என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி, பகவானோட பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய், இவ்வாறு செய்தால் நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாங்க. அர்ஜுனர் கூட நம்மளும் இருந்துக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.66. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோட்ச இஷ்யாமி மா சுசக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு வந்து இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? எல்லா தர்மங்களையும் இது வரைக்கும் ஏதேதோ நம்ம ஃபாலோ பண்ணிருப்போம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் விட்டுட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. பகவானே நம்ம வந்து சரணடையணும் பகவான் கிட்டேயே. உன்னை எல்லா பாபங்களில் இருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. இதுக்கு ஒரு பாஸ்ட் டைம் இருக்கு, கோவர்தன லீலா தான், அது நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திரருக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து வருஷம் வந்து அவங்களோட வழிபாட்டு முறைகளை சமர்ப்பணம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்லுவாங்கன்னா, கோவர்தன் மலைதான் நம்மளுக்கு வந்து எல்லா வளங்களையும் கொடுக்குது, அதுதான் வந்து மேகத்தெல்லாம் தடுத்து நிறுத்து மழைகளை நம்மளுக்கு கொடுக்குது. அதனால அது வந்து பசுக்களுக்கு எல்லாம் நிறைய என்னது இது சாப்பாடுலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொடுக்குது. அதனால நம்ம கோவர்தன் மலைக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே விரஜவாசிகளும் நந்தகோபுரம் சரி அப்படின்னு சொல்லிட்டு கோவர்தன் மலைக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பூஜைகளை பண்ணுவாங்க. அது வரைக்கும் செஞ்சது என்னது இந்திரனுக்கு. ஆனா அதை வந்து அப்புறம் கோவர்தன மலைக்கு அவங்க அந்த தடவை செய்வாங்க. செஞ்ச உடனே இந்திரனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். கோபம் வந்த உடனே ரொம்ப மழை பெய்யும், ரொம்ப எல்லாம் கஷ்டத்துல இருப்பாங்க. அப்போ வந்து பகவான் என்ன பண்றாங்க, கோவர்தன மலையை தூக்கி அதுல வந்து 7 நாள் வந்து தன்னோட இடது கையால சென்று வெள்ளால தூக்குறாங்க இல்லைங்களா, அப்ப எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்திரன் வந்து சரணாகதி அடைகிறாங்க பகவான், அதாவது மன்னிப்பு கேட்கறாங்க, பிரேயர் சொல்றாங்க இல்லைங்களா. அதே மாதிரி எதனாச்சும் ஒரு தர்மம் செஞ்சு நம்ம அதை செய்யாம இருந்துட்டால் கூட பகவான் என்ன பண்றாங்க, பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சா பாப விளைவுகளிலிருந்து நான் உன்னை விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.67. இதம் தே நாதபஸ்காய நபக்காய கதாச்சன நசாசுஷ்ரூஷவே வாச்சம் நசமாப்யோ சூயதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரகசியமான ஞானம் தவம் இல்லாதவர்க்கோ, பக்தி இல்லாதவர்க்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்க்கோ, என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்றது இங்க பகவான் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த தாத்பரியம் புரிஞ்சு அவங்களால அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இல்லைங்களா. இதெல்லாம் சொன்னோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுல வந்து ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன்ஸ் கொண்டு வருவாங்க. அதனால இந்த ரகசிய ஞானத்தை, இது இருக்கல மிக உயர்ந்த ரகசியம், ஒரு லிவிங் என்டிட்டி தெரிஞ்சுக்க வேண்டிய அது ஒரு ஹியூமன் என்டிட்டி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இந்த ஞானம் தவம் இல்லாதவர்களுக்கோ, பக்தி இல்லாதவர்களுக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ, பொறாமைன்றது இருக்கவே கூடாது, பகவான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.68-69. இதம் பரமம் குக்யம் மத் பக்தேஷ்வபி தாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வைஷ்யத் சம்சயக தஸ்மான் மனுஷ்யேஷு கஸ்டின் மே பிரிய கிருத்தமக பவிதா நசமே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. என்னது, பகவத்கீதைய நம்ம எல்லாருக்கும் கொடுக்கும் போது, சரிங்களா, இப்ப நீங்க கூட உங்களை சுத்தி உள்ள எல்லாருக்கும், நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், நெய்பர்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லணும், பகவத்கீதைய வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அதுவும் என்னது, அது மாதிரி செய்யறதா இருக்குல்லயே சிறந்த ஒரு
விஷயம். அதை விட ஒரு நல்ல ஒரு விஷயம் நம்ம எதுவுமே மத்தவங்களுக்கு செஞ்சிட முடியாது. அதனால நீங்க எல்லாருக்கும் வந்து சொல்லணும், இந்த மாதிரி பகவத்கீதை இருக்கு, கிளாஸஸ் இருக்கு, வந்து அட்டென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவசியம் எல்லாருக்கும் சொல்லணும். அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கும் தூய பக்தி விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் 18.69ல அவனை விட எனக்கு மிக பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அதாவது பகவத்கீதைய பிரச்சாரம் பண்றோம் இல்லைங்களா, அவங்கதான் இருக்கல என்னது பகவானுக்கு பிடிச்சவங்க அப்படின்றத பார்க்கலாம். இவ்வாறு அவர் அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றத பகவானுக்கு ரொம்ப பிரியமானவங்களா நம்ம இருக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.70 அத்யேஷ்யதேச்சய இமம் தர்மியம் சம்வாத மாவயோ ஞானயஞ்சேன தேனாகம் இஷ்டாஸ்யாம் இதி மேமதிகி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல இத சொன்னவங்களை பத்தி அவங்கள பகவானுக்கு என்னது பிடிக்கும் சொன்னாங்க. அதே மாதிரி இங்க மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான். ஏன்னா பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா, இந்த உரையாடல் பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த கான்வர்சேஷன்ஸ் இது. அப்ப இந்த ஒரு அர்ஜுனன் கொஸ்டின் கேட்கிறான், கிருஷ்ணர் அவங்களுக்கு என்ன பண்றாங்க, பதில்கள் உபதேசங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான். என்ன ஆயிடுது அவங்களுக்கு, பகவான் யாருன்னு தெரியுது, நம்பிக்கை வரும். கிருஷ்ணாவோட அப்ளன்சஸ் எல்லாம் கேட்கும்போது குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் அதுல என்ன பண்ணணும், என்ன மாதிரி செயல்கள் செய்யணும், என்ன மாதிரி குணத்துல இருக்கணும்ன்றதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அவங்க பகவானை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். அதாவது ஆழ்ந்து இத நம்ம உணர்ந்து அதை பற்றி நம்ம செயல்படணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.71 ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரத்தாவான் அனசூஸ்யச ஸ்ருணுயாத்கபியோன்னரக சோபி முக்த சுபாஷ் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மனாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும், நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பொறாமை அப்படின்றத வந்து பகவான் வந்து வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அர்ஜுனனுக்கு எதுக்காக இந்த இது உபதேசம் கொடுக்குறாங்க, நீ என்னிடம் பொறாமை இல்லாதவன் அர்ஜுனா அப்படின்னு 9th சாப்டர்ல மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் நான் உனக்கு கொடுக்குறேன், ஏன்னா உனக்கு என்னிடம் பொறாமை இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சரிங்களா. அப்ப நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம் பகவான் மேல. நமக்கு பொறாமைன்றது இருக்கவே கூடாது யார் மேலேயும், பகவான் மேலேயும். இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, அந்த மனநிலையில யாரு கேட்கிறார்களோ அவன் பாப விளைவுகளில் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்றத நமக்கு பாக்குறோம். அவங்களோட சின்சஸ் எல்லாம் சின்னெல்லாம் என்ன ஆகுது, சின்ஸ் எல்லாம் எராடிகேட் ஆகுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.73 ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர் லப்தா த்வத் பிரசாதான் மயுச்யத சிதோஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, அச்சுதா. சரிங்களா. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. நம்ம கிட்டயும் நீங்கிடுச்சு. சரிங்களா. அர்ஜுனர் இடத்துல நம்மளும் என்னது இதெல்லாம் கேட்டுக்கிறோம். அர்ஜுனர் பியூர் டிவோட்டி. அவங்க பக்கத்துல இருந்து நம்மளும் கேட்கும் போது நமக்கும் என்ன கிடைக்குது, செல்ஃப் ரியலைசேஷன் கிடைச்சு பகவானோட அனுகிரகம் முழுமையா கிடைக்குது. அப்போ எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. எனக்கு இப்ப எது செய்யணும் செய்யக்கூடாது, பகவான் யாரு, எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா. அதான் நமக்கு. அப்போ அர்ஜுனர் சொல்ற எனது ஆக்சுவலா அர்ஜுனருக்கு மயக்கம் எல்லாம் கிடையாது. நமக்கு பகவத்கீதை கொடுக்கணும்ன்றதுக்காக அர்ஜுனருக்கு அந்த மாயையே அவங்க மாயத்திரைய பகவான் கொடுத்தாங்க. அப்பதான் அர்ஜுனருக்கு பகவத்கீதை அவங்களால சொல்ல முடியும். அது நமக்கு கிடைக்கும், கலிகாலத்துல லிவிங் என்டிட்டி ஹியூமனுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தில் தான் இந்த உரையாடலே நடந்தது. அப்போ இருந்தும் அர்ஜுனர் என்ன சொல்றாங்க, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது, தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். அதாவது ஏற்கனவே இருந்ததுதான் ரியலைசேஷன் அவங்களுக்கு, இப்ப மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிடமிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். இப்ப எந்த சந்தேகங்களும் கிடையாது. முன்னாடி நிறைய சந்தேகங்கள் இருந்தது இல்லையா, 5 கொஸ்டின் கேட்டாங்க பகவான் ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. இப்ப எல்லா சந்தேகமும் அவங்களுக்கு போயிடுச்சு. நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன், டிட்டர்மினண்டா இருக்காங்க, தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். இந்த இடத்துல நம்மளும் இருந்துக்கணும். அதாவது பகவான் கொடுத்த உபதேசப்படி நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்படணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.74 and 75
संजय उवाच इत्यगं वासुदेवस्य पार्थस्य समगात्मनः संवादमिमम् अश्रौषम् अद्भुतं रोम अर्षणं व्यासप्रसादात् श्रुतवान् एतत् कुख्यम् अगं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனர் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்குச்சம் ஏற்படுகிறது. சஞ்சயர் அவங்களோட ரிலேஷன்ஸ சொல்றாங்க. வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவரான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். வியாசர் தான் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, அந்த ஞான திருஷ்டி கொடுத்தாங்க இல்லைங்களா. போர்க்களத்துல என்ன நடக்குதுன்றத அரண்மனையிலிருந்து சஞ்சயன் பார்த்துட்டு திருதராஷ்டிரருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட கருணையினால பகவான் கிருஷ்ணருக்கும் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனன் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்னு சஞ்சயர் அவங்களோட ரிலேஷன்ஸ கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.76. हरे कृष्ण माताजी. राजन् संस्मृत्य संवादमिमम् अद्भुतं केशवार्जुनयो पुण्यं ऋत्यामि च मुकुगे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனிதமான உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து, அதுதான் நம்மளும் செய்யணும். மீண்டும் மீண்டும் இந்த உரையாடல் நம்ம நினைக்கணும். ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். ஏன்னா இது ஒரு அற்புதமான ஞானம் இல்லைங்களா. ரகசியத்தில் மிக மிக சிறந்த ரகசியம் இது. அப்போ இது என்னது, கிங் ஆஃப் நாலேஜ். அதை என்ன பண்ணணும், ஒரு நிமிடமும் நம்ம நினைக்கணும். நினைக்கதான் அது நம்மளுக்குள்ளார ஊறி நம்ம அந்தபடி நம்ம செயல்பட முடியும் இல்லைங்களா. அதனால இன்பமும் கிடைக்குது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.78. ஹரே கிருஷ்ண மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः यत्र श्री विजयो भूतिर् ध्रुवो नीतिर्मधिर्मम. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्री विजयो भूतिर् ध्रुवा नीतिर्मधिर्मम. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्री विजयो भूतिर् ध्रुवा नीतिर्मधिर्मम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா. யோகங்களின் இறைவன் யாரு? பகவான் கிருஷ்ணர். எங்கெல்லாம் இருக்கிறாரோ, கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும், எதுவுமே மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம எடுத்துக்க கூடாது, எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான். சரிங்களா. செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும், அதாவது மிஸ்டிக் பவர்ஸ், நியாயமும் இருக்கும், தர்மம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பகவான் தான் இது எல்லாமே. வெற்றியா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், அசாதாரணமான வலிமையா இருக்கட்டும், தர்மமா இருக்கட்டும், நியாயம் எல்லாமே பகவான் தான். அப்ப பகவான் எங்கெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் நம்ம கூட இருக்கு. அதுக்கப்புறம் அர்ஜுனர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நம்மளும் இருப்போம். பியூர் டிவோட்டி எங்க இருக்காங்களோ அங்க நம்மளுக்கும் என்னது, கண்டிப்பா அனுகிரகம் உண்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரேயர் சொல்லிடுறீங்களா? Yes, Mataji. Hare Krishna Mataji. Hare Sadidi Srimad Bhagavad Gita Upanishadsu Brahma Vidyayam Yoga Sastre Shri Krishna Arjuna Samvade Moksha Sannyas Yogo Nama Ashtadasodhyayaga Sarvam Krishnarpanamastu. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. थैंक यू माताजी. हरे कृष्णा. वांछा कल्पतरुपश्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. श्रीला प्रभुपाद की जय. हरे कृष्णा.
இது வாட்ஸ்அப்ல அனுப்புறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்ல ஓரலா தான் சொல்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, சொல்லுங்க அவசியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வன்பற்றருக்கும் மருந்தென்று மாயவன் தான் உரைத்த இன்பக் கடல் அமுதாமன நின்ற இக்கீதைதனை அன்பர்க்கு உரைப்பவர் கேட்பவர் ஆதரி தோதுபவர் துன்பக் கடலில் துவழுகையின்றி துலங்குவரே. பற்றிலிருந்து நம்மை விடுவிக்கும் அமிர்தமான கீதையை அன்பர்க்கு உரைப்பவர் நீங்கள், கேட்பவர் நாங்கள், ஆதரி தோதுபவர் மற்றவங்களுக்கு நம்ம சொல்றவங்க அனைவருமே துன்பக்கடலில் துவழுகையின்றி துலங்குவரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.